Hi friends, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா Dell Laptop charger ஒர்க் ஆகல, அவுட்புட் வரல. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி PCB தான் இருந்தது. சோ ஓபன் பண்ண வீடியோ எடுக்க முடியல. அதே மாதிரி ஹீட் சிங்க் பிளேட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஓகேங்களா, இதோட அவுட்புட் நம்ம எப்படி வர வைக்கிறது அப்படினா வீடியோ இது. சிம்பிளான வீடியோ, ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாருங்க. இது வெளிய வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு 1500 plus வரும். ஓகேங்களா, இப்போ பாருங்க, இது இன்புட்ல வந்து வோல்டேஜ் வருது. ஓகேங்களா, அவுட்புட்ல இந்த ரிங் லைட் எரியல. ஓகேங்களா, இது நம்ம எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட்ல உங்களுக்கு காமிக்கிறேன். செக் பண்ணதுல பாத்தீங்கன்னா 0 வோல்ட், இன்புட்ல பாத்தீங்கன்னா 230 வோல்ட் வந்து வருது. 215 220 நார்மலா இருக்கு. இது ஃபியூஸுக்கு போகுது. அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஃபியூஸ் போறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் கரெக்ட்டா இருக்கு. சோ அதோட அவுட்புட் தான் வரல. சோ இந்த ஃபியூஸ் தான் அது. ஓகேங்களா, இந்த ஃபியூஸை நம்ம எப்படி செக் பண்றது அப்படின்றத பாப்போம். ஓகேங்களா, இந்த ஃபியூஸை செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூ மோடில் வச்சுக்கலாம். ஓகேங்களா, இந்த ஃபியூஸ் வந்து கண்டினியூட்டி இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி இல்லை, ஓப்பன் காமிக்குது. ஓகேங்களா, இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி ஃபியூஸ் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிசால்டர் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகேங்களா, ஸோ இந்த ஃபியூஸோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 amps 250 வோல்ட் இருக்குது. ஸோ அதே மாடல் இல்லாதனால நான் ஒரு வேறு மாடலில் நான் என்கிட்ட இருந்தது 5 amps, இதை வந்து சால்டர் பண்ணிட்டேன். ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா, இன்புட் சப்ளை நம்ம கொடுத்தாச்சு. இப்போ கொடுத்துட்டு பார்ப்போம் என்னன்ட்டு. ஸோ கொடுத்துட்டு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, சுவிட்ச் ஆன் பண்ணோன்னா லைட் எரியுது. ஓகேங்களா, இது சிம்பிளான வீடியோ தான் இது. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டிலே செலவில்லாமல் நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்கினா அதிகமாக இருக்கும் ரேட்டு. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து இதோட அவுட்புட் என்னன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பக்காவாக வந்து அவுட்புட் வருது. ஓகேங்களா, இதோட அவுட்புட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ மீட்டர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. இது வந்து பாயிண்டில் காமிக்கும். இப்போ வந்து செக் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 19 வோல்ட் அவுட்புட்டு. ஓகேங்களா, இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.